ஆயிடுச்சியா? நீ ஒன்று செய்ய, மணி ஆயிடுச்சு. அண்ணா கயிறு கேட்டு, அண்ணா கயிறு கேட்டுறா. கை காலில் வந்து கட்டி போறதுக்கு உன்னதான் தூயின் போறதுக்கு வேலூருக்கு. இப்பதானடா நீ தான்டா சொன்னா எனக்கு அது வாங்கி தருவேன் இது வாங்கி தருவேன்னு கேட்டல. நீ இப்பதானடா கேட்ட, பேச்சு மாத்திர பாரு. இப்பதானடா பேசுன. அப்ப யார் பர்கர் கேட்டது? யாரு யாரு? ஏய், சமாளிக்க கூடாது. எப்படி? உங்க அப்பாவே சாட்சி. கேளு, உங்க அப்பாவை கேளு. கேட்டனா உங்க அப்பாவை கேளு.